हलो फ्रेंड्स ना नाकू नापी निका वीडियो नाम टापिक पत्नी पेसपोना नम इंडियन रेलवेस कोचस डिफ्रेंट टाइप्स ऑफ क्लासेस अंड फैसिलिटी प्राइस डिफरेंस पत्नी डीटेल पाकपर सो डिफ्रेंट टाइप्स ऑफ क्लासेस पाती अनरिजर्व क्लास सेकंड क्लास स्लीपर थर्ड एसी सेकंड एसी फर्स्ट एसी एक्सिक्यूटिव चेयर कार नॉर्मल चेयर कार डिफरेंट टाइप्स ऑफ क्लासेस सो इतना डीटेल्स नम एलाबरेटा वीडियो पाक वीडियो को मेपेशन चेनल इन सब्सक्राइब प्लीज सब्सक्राइब अब बेल आइकॉन क्लिक पड़ूंगीडोस्कान नोटिफिकेशन वो वांग नम वीडियो को सो फ्रेंड्स इप्पो पाथिंगना नम्म इंडियन ट्रेन्स डिफरेंट टाइप्स ऑफ क्लासेस पत्ती डीटेल्ड पाक्क पोरोंगे सो नम्म इंडियाले नम्म एल्लारुक्कुमे तेरियुम लार्ज नंबर ऑफ मिलियन्स ने सोल्लाम ओरु नाळैक्कु वंदु मिलियन्स ऑफ पैसेंजर्स वंदु नम्म इंडियन रेलवेस लेंथ अंड ब्रेथ ऑफ द कंट्री क्कु वंदु ट्रांसपोर्ट पण्णिट्टु इरुक्कु सो अप्पडि ट्रांसपोर्ट पण्ण इंडियन रेलवेस वंदु नम्म डिफरेंट टाइप्स ऑफ पैसेंजर्स क्कु वंदु निरैय वेरैटी ऑफ क्लासेस ऑफ कोचस अवेलेबला एसी लिरुंद आरंभिच्चु अनरिजर्व्ड कोचस वगैरह ट्रावल्स ट्रावलर्स बेनिफिट मारे डिफरेंट टाइप्स ऑफ क्लासेस नम्मा इंडियन रेलवेस एक्सप्रेस सो मारे क्लासेस अब ना एक्नवे लाइक प्रीमियम क्लास पाती फर्स्ट क्लास एसी अदुक्कप्पुरम पाती सेकंड एसी थर्ड एसी सेकंड क्लास स्लीपर कोचस अदुक्कप्पुरम अनरिजर्व्ड कोचस अदुक्कप्पुरम डे टाइम ट्रावल पण्ण एक्सप्रेस पाती सेकंड सिटिंग एक्सिक्यूटिव चेयर कार मारियाना क्लासेस नरेय डिफरेंट टाइप्स ऑफ ऑप्शंस उंगलुक्कु इरुक्कुम सो इप्पो नाम ओवरु क्लास ऑफ बोगी कोचस पत्तियुम अदुल इरुक्कुर डीटेल्स पत्तियुम पापोम सो फर्स्ट नाम पाक्क पोरदु वंदु 1A अदावदु फर्स्ट क्लास एसी नु सोल्लुवांगा नाम टिकेट बुक पण्णुम्बोदे नाम ऑप्शंस इरुक्कुम उंगलुक्कु 2S अदुक्कप्पुरम यू आर अनरिजर्व्ड अदुक्कप्पुरम फर्स्ट क्लास एसी सेकंड क्लास एसी की इंदमारी कोड्स कुडुत्तिरुप्पांगा सो ओवर कोडुमे वंदु ओवर क्लास आइडेंटिफाई पण्ण मारी इरुक्कुम सो 1A वंदु फर्स्ट क्लास एसी सो फर्स्ट क्लास एसी ओड केबिन वंदु एप्पडी इरुक्कुम्नु पारुंगा सो फर्स्ट क्लास एसी दा वंदु वन ऑफ द प्रीमियम क्लासेस अप्पडिनु सोल्ललाम नम्म इंडियन रेलवेस्ल सो एन्नना वंदु ओरु केबिन्ल वंदु रेंडु पैसेंजर्स दा इरुप्पांग सो प्राइवेसी वंदु उंगलुक्कु रोम्बवे नल्ला इरुक्कुम इंडियन रेलवेस्ल इंद पर्टिकुलर क्लास ऑफ कोचस्ल ट्रावल पण्णुम्बोदु अंड फैसिलिटीसुमे वंदु अंद प्रीमियम कास्ट्टुक्कु तगुंद मारि कुडुत्तिरुप्पांग उंगलुक्कु बेड्स अदुक्कप्पुरम कर्टेन्स अदुक्कप्पुरम प्लग पॉइंट्स नरेय फैसिलिटीस इंगे पारुंग ट्रे इंद मारि नरेय फैसिलिटीस इरुक्कुम फर्स्ट क्लास एसी அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்களுக்கு காஸ்ட் அதிகமா இருக்கும் கிட்டத்தட்ட வந்து சில சமயம் நீங்க டிராவல் பண்ற லைக் டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா சோ அதுக்கான காஸ்ட் வந்து ஏர்கிராஃப்ட்க்கு நீங்க ஃளைட்ல டிராவல் பண்றதுக்கு ஈக்குவலா இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு சோ அந்த மாதிரி பிரீமியம் கிளாஸ் ஆஃப் கோச்சஸ்னு சொல்லலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசிய இந்தியன் ரயில்வேஸ்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டூ டயர் ஏசின்னு சொல்லுவாங்க டூ ஏன்னு இருக்கும் டூ டயர் ஏசி ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசிக்கு அடுத்த இருக்கிற ப்ரீமியம் கிளாஸ்ன்னு சொல்லலாம் ஸோ இந்த மாதிரி இருக்கும் செகண்ட் கிளாஸ் ஏசியோட கேபின்ஸ் வந்து ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ கேபின்ஸ்க்கு பதிலாக ஃபோர் பேசஞ்சர்ஸ் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும் வித் வைஸ் பார்த்தா சைட்லயும் வந்து உங்களுக்கு சைட் லோவர் சைட் அப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சீட்ஸ் இருக்கும் ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு போகியில வந்து உங்களுக்கு சிக்ஸ் பேசஞ்சர்ஸ் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும் ஸோ இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிரீன்ஸ் அதுக்கப்புறம் ட்ரேஸ் மிரர்ஸ் லக்கேஜஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு பிளக் பாயிண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில இருக்கிற மாதிரியே இருக்கும் பட் தென் உங்களுக்கு நம்பர் ஆஃப் பேசஞ்சர்ஸ் வந்து ஒவ்வொரு கேபின்லயுமே வந்து அதிகமா இருப்பாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியில ரெண்டே ரெண்டு பேசஞ்சர்ஸ் தான் பிரைவசி பக்காவா இருக்கும் பட் செகண்ட் கிளாஸ் ஏசியில வந்து அடிஷ்னலா பேசஞ்சர்ஸ் இருப்பாங்க ஒவ்வொரு கேபின்லயும் அண்ட் ஓரளவுக்கு பிரைவசி இருக்கும்னு சொல்லலாம் மற்ற கிளாஸஸ்ல இருக்கிற அளவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியிலையும் செகண்ட் கிளாஸ் ஏசியிலையும் வந்து ஆள் நடமாட்டம் இருக்காது அதனால வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல் ஜேர்னியா இருக்கும் லைக் ஐஆர்சிடிசி கேட்டரர்ஸ் ஃபுட் சர்வ் பண்றதுக்கு மட்டும்தான் வந்து வர மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் டிடிஆர் வந்து வர மாதிரி இருக்கும் அதர்வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் பேசஞ்சர்ஸ் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்காது ஸோ பிரைவசி வந்து இந்த டைப் ஆஃப்
கேபின்ஸ்லயுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்ஹெச்பி கோச்சஸ் ஐசிஎஃப் கோச்சஸ்னு இப்போ இருக்கு. எல்ஹெச்பி கோச்சஸ் பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் கிரேல இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கோச்சஸ்ல வந்து 52 பேசஞ்சர்ஸும் ஐஸ் பிராட்கேஜ் ஐசிஎஃப் கோச்சஸ்ல வந்து 46 பேசஞ்சர்ஸும் டோட்டலா ஒரு டூ டயர் ஏசி கோச்ல டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற கிளாஸஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஓரளவுக்கு கம்மின்னு தான் சொல்லலாம். அதனால உங்களுக்கு வந்து லெக் ஸ்பேஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ செகண்ட் ஏசிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் டயர் ஏசி கிளாஸஸ். ஸோ தேர்ட் டயர் ஏசி கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர் மாதிரியே இருக்கும். நான் ஏசி செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர்ல இருக்கிற மாதிரியே வந்து இருக்கும். பட் இங்கே வந்து ஏசிங்கிறதுனால உங்களுக்கு ஆப்வியஸ்லி ஸ்கிரீன்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ஓரளவுக்கு செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர்ல இருக்கிற மாதிரியே வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸோ செகண்ட் கிளாஸ் ஏசிலையோ இருக்கிற மாதிரி ப்ரீமியம் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. பட் ஒரு செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர் இன் அடிஷன் வித் ஏசி இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து தேர்ட் டயர் ஏசி 3A இருக்கும் லைக் ட்ரெயின்ஸ்ல புக் பண்ணும்போது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிடில் பெர்த்தும் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8 பேசஞ்சர்ஸ் வந்து ஒரு கேபின்ல இருப்பாங்க. ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா 6 டிராவலர்ஸும் சைடில் சைட் அப்பர் சைட் லோவர்னு வந்து 2 பேசஞ்சர்ஸும் டோட்டலாக 8 பேசஞ்சர்ஸ் இருப்பாங்க செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரில் இருக்கிற மாதிரியே. பட் தென் இட் கம்ஸ் வித் ஏர் கண்டிஷனிங். ஸோ அதனால உங்களுக்கு இதுலேயுமே வந்து கொஞ்சம் ப்ரைவசி இருக்கும். செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரில் இருக்கிற அளவுக்கு வந்து பேசஞ்சர்ஸோட நடமாட்டம் இருக்காது. அதனால இந்த டைப் ஆஃப் கோச்சஸுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் எக்கனாமிக்கலாக ஒரு ஏசி ஃபெசிலிட்டியோட ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம் தேர்ட் டயர் ஏசி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ரெயின்ஸ்ல மட்டும் 3E இருக்குங்க. 3 டயர் ஏசி எக்கானமி கிளாஸ். அதனாலதான் வந்து 3E. ஸோ இது எப்படி பாத்தீங்கன்னா கரீப் ரத் மாதிரி ட்ரெயின்ஸ் இருக்கு இல்லையா, லைக் லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ் பட் எக்கனாமிக்கல் ரேட்ஸ்ல ஏசி கிளாஸ்ல டிராவல் பண்றதுக்கு 3E கிளாஸஸ் இருக்கும். அதாவது 3 டயர் ஏசி எக்கானமி கிளாஸ். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க வித் ஏர் கண்டிஷனிங் ஃபெசிலிட்டி. ஸோ லாங் டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு எக்கனாமிக்கலாகவும் ட்ராவல் பண்ணணும், பட்ஜெட்லேயும் இருக்கணும் காஸ்ட்டு, அதே சமயத்தில் நமக்கு ஏசி ஃபெசிலிட்டியும் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது 3E கிளாஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 3 டயர் ஏசி எக்கானமி கிளாஸ். பட் ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான எக்ஸ்பிரஸில் தான் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கரீப் ரத் மாதிரியான எக்ஸ்பிரஸில் இந்த கோச் இருக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் சேர்கார் கோச்சஸ் இருக்கும். ஸோ இந்த கோச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேர்கார், அதாவது டே டைமில் போகிற ட்ரெயின்ஸில் உட்காந்துட்டே போகிற மாதிரியான கோச்சஸ். பட் தென் கம்ஸ் வித் த ப்ரீமியம் ஃபெசிலிட்டின்னு சொல்லலாம். ஏர் கண்டிஷனிங் இருக்கும், லெக் ரூம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். அண்ட் ஒரு லைனில் பார்த்தீங்கன்னா 2+2 4 பேர் தான் வந்து உட்காந்துட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு நிறையவே லெக் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் சேர்கார்னு சொல்லலாம். இது வந்து ரொம்பவே ப்ரீமியம் ட்ரெயின்ஸ், அதாவது இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, தேஜாஸ் எக்ஸ்பிரஸ், சதாப்தி எக்ஸ்பிரஸ், லைக் சென்னை டு கோயம்புத்தூர் எல்லாம் போற சதாப்தி எக்ஸ்பிரஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி ட்ரெயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் சேர்கார் வந்து ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து மோஸ்ட்லி பிஸ்னஸ் கிளாஸ் பீப்புள் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க சதாப்தி மாதிரியான எக்ஸ்பிரஸஸ்லாம். ஸோ அந்த மாதிரியான ட்ரெயின்ஸ்ல இந்த கோச்சஸ் வந்து ரொம்பவே பாப்புலராக இருக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேர்கார் ஏசின்னு இருக்கும். எக்ஸிக்யூட்டிவ் சேர்காருக்கு அடுத்த கிளாஸ்ன்னு சொல்லலாம். அதான் அதே மாதிரி டே டைமில் ட்ராவல் பண்ணுற சதாப்தி தேஜாஸ் மாதிரியான ட்ரெயின்ஸு. கரீப் ரத் டபுள் டெக்கர்ஸில் கூட இந்த சேர்கார் ஏசி கோச்சஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைனில் 3+2 5 பேசஞ்சர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறஸ் இங்கே ஏசி சேர்காரில் பார்த்தீங்கன்னா 2+2 4 தான் இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எக்கனாமிக்கலாக இருக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு லெக் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அடிஷ்னல் ஒரு பேசஞ்சர் வந்து இருப்பாங்க ஒரு லைனில். பட் இது வந்து எக்கனாமிக்கலாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சா, அதாவது ஹை அண்ட் ட்ரெயின்ஸ் லைக் சதாப்தி டபுள் டெக்கர்ஸ்லாம் இந்த கிளாஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட் பாப்புலர் நான் ஏசி ஸ்லீப்பர் கிளாஸுங்க எஸ்எல். ஸோ எல்லா ட்ரெயின்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எல் கிளாஸ் தான் வந்து எஸ்எல் கிளாஸ் கோச்சஸ் தான் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி
கோச்சஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கிட்டே போகிறதுக்கான ஃபெசிலிட்டி, அதாவது லாங் டிஸ்டன்ஸ் லைக் 8 hours டு 36 hours 48 hours மாதிரியான போகிற ட்ரெயின்ஸ்லாம் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின்ஸ் ஆர் வெரி வெரி ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ் ஆர் வெரி வெரி இன் வெரி வெரி டிமாண்ட்னே சொல்லலாம். ஏன்னா ப்ரைஸ் வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு தூங்கிட்டு போகிற மாதிரியான ஃபெசிலிட்டி இருக்கும். அதனால ஸ்லீப்பர் கிளாஸ் ஆர் த மோஸ்ட் ப்ரிஃபர்டு கோச்சஸ்னு சொல்லலாம். பட் இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் அன்ரிசர்வ்டு கோச்சஸில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் வந்து ஸ்லீப்பர் கிளாஸில் போயிட்டு வர்றதுக்கான லைக் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சவுத்து நார்த்துன்னு வித்தியாசம் இல்லாமல் நம்ம அன்ரிசர்வ்டு கோச்சஸில் இருக்கிற பேசஞ்சர்ஸ் வந்து எல்லா ட்ரெயின்ஸ்லேயுமே வந்து வருவாங்க. ஸோ அது சில சமயம் டிடிஆர் வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க, மோஸ்ட்லி வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் தென் ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ் ஆர் வெரி வெரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. எல்லா ட்ரெயின்ஸ்லேயுமே நீங்கள் நார்த்லேருந்து சவுத் வரைக்கும் எடுத்துட்டீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸில் இருக்கிற எல்லா எக்ஸ்பிரஸ் லிஸ்ட்லேயுமே வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ் தான் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ட்ராவல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ் தான். சம்மர்லலாம் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் தேர்ட் ஏசி மாதிரியான கோச்சஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ஸ்லீப்பர் கிளாஸை விட வந்து உங்களுக்கு தேர்ட் ஏசி கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் சம்மரில் ட்ராவல் பண்ணுறதுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். பட் தென் மற்ற டைமில் ஸ்லீப்பர் கிளாஸ் ஆர் த பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். ஸோ ஸ்லீப்பர் கிளாஸ்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செட்டிங் நான் ஏசி கிளாஸஸ்னு ஒன்று இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டே டைமில் போகிற எல்லா எக்ஸ்பிரஸஸ்லையுமே வந்து இந்த செகண்ட் செட்டிங் வந்து செகண்ட் ஸ்லீப்பர் அதாவது எஸ்எல் கோச்சஸ் மாதிரி டே டைமில் ட்ராவல் பண்ணுற எக்ஸ்பிரஸஸில் வந்து செகண்ட் செட்டிங் நான் ஏசி 2S வந்து ரொம்பவே பாப்புலராக இருக்கும், நிறைய கோச்சஸும் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3+3 6 பேசஞ்சர்ஸ் வந்து ஒரு லைனில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஆப்வியஸ்லி லெக் ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும். லைக் 5-6 hours வந்து டே டைமில் ட்ராவல் பண்ணும்போது இந்த டைப் ஆஃப் கோச்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை டு மதுரை, சென்னை டு கோயம்புத்தூர் மாதிரியான ட்ரெயின்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் காலையில் கிளம்பி மதியம் ரீச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரெயின்ஸ்லலாம் வந்து செகண்ட் சிட்டிங் நான் ஏசி ரொம்ப ரொம்ப பாப்புலர் கோச்சஸ்ங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. இதை தவிர வந்து நமக்கு எல்லா மோஸ்ட்லி எல்லா எக்ஸ்பிரஸஸ்லையுமே வந்து அன்ரிசர்வ்டு கோச்சஸ் வந்து மினிமம் 2 மேக்ஸிமம் 3-4 அன்ரிசர்வ்டு கோச்சஸ் இருக்கும், டிபெண்ட்ஸ் ஆன் த பாப்புலாரிட்டி ஆஃப் த ட்ரெயின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ட்ரெயின்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசர்வேஷன் அவசியம் கிடையாது, அன்னைக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும் அன்ரிசர்வ்டு கோச்சஸில். ஸோ ஆப்வியஸ்லி அதுக்கு வந்து ரஷ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், மோஸ்ட்லி வந்து நின்றுட்டே போகிற மாதிரி இருக்கும். சில சமயம் என்டையர் ட்ராவலுக்குமே வந்து நமக்கு சீட் கிடைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ அன்ரிசர்வ்டு கோச்சஸ் வந்து ஒரு கண்டிஞ்சன்ட் சுச்சுவேஷன்ஸில் நம்ம போகணும் அப்படின்னா லாங் டிஸ்டன்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணலாம், பட் ஆனால் நாட் ரெக்கமெண்டட். லாங் டிஸ்டன்ஸ்க்கு அன்ரிசர்வ்டு கோச்சஸ் ஆர் நாட் ரெக்கமெண்டட். ஷார்ட் டிஸ்டன்ஸ்க்கு சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 hour ட்ராவல்லேருந்து ஒரு மேக்ஸிமம் 3-4 hours நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அன்ரிசர்வ்டு கோச்சஸில் நம்ம போகலாம். பட் அதர்வைஸ் வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டு போகிறது தான் வந்து ரொம்பவே வந்து பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வேஸில் இருக்கிற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளாஸஸ்ங்க. அண்ட் இதுக்கு என்னென்ன டைப் ஆஃப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், என்ன டைப் ஆஃப் பட்ஜெட் தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம இந்தியன் ரயில்வேஸில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு. லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலர்ஸாக இருந்தாலும் சரி, டே டைமில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வேஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டு நம்ம கம்ஃபர்டபுளாக நம்ம பட்ஜெட்க்கு என்ன டைப் ஆஃப் கோச்சஸ் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரியான டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்தியன் ரயில்வேஸ் கோச்சஸோட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளாஸஸ்க்கான ஃபெசிலிட்டிஸ் ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லாங் டிராவலர்ஸ்க்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன கிளாஸில் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற டெசிஷன் மேக் பண்ணுறதுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா வந்து நம்ம டிஸ்டன்ஸ் ஆஃப் டிராவல் பொறுத்து, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் பொறுத்து நம்ம எந்த கிளாஸ் ஆஃப் கோச்ல டிராவல் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியம். ஸோ அந்த டெசிஷன் மேக் பண்றதுக்கு வந்து இந்த வீடியோல நான் கொடுத்த டீடைல்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பா கணேஷா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாம இன்னொரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோல மறுபடியும் சந்திக்கலாம். அன்டில் தென் டேக் கேர், சியர்ஸ்.